ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மகாராஷ்டிரா மும்பையிலேருந்து தமிழ்நாடு கன்னியாகுமரி வர சோலோ ரைட் போக போகிறோம். அதுவும் சம்மரில். இந்த சம்மரில் வந்து பைக் ரைட் பண்ண வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்து, எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்து. நான் இந்த மாதிரி சோலோ ரைட் நான் இதுவரை பண்ணது கிடையாது. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் மும்பையிலேருந்து நான் பைக் எடுத்துக்கிட்டு அப்படி கன்னியாகுமரி வர அப்படி சோலோ ரைடு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய விஷயங்களை வந்து இந்த ரைடு கற்று தந்தது. இப்போ நம்ம ரைட் பண்ணிகிட்ருக்க ஒரு ஹில் ஸ்டேஷனில் தான் ரைட் பண்ணிகிட்ருக்கோம். இது சம்மர்னால் காஞ்சி போய் இருக்குது. எனக்கு இந்த இடத்துல பிடிச்ச விஷயம் என்னென்னா, இது ஒன் வே தான். இந்த ஒன் வேயில் நீங்கள் மலைக்கு மேலே ஏறி கீழே இறங்கணும். ஸோ அதே மாதிரி இதுக்கு இன்னொரு டைரக்ஷனில் வந்து கீழே இறங்கிறதுக்கு இன்னொரு வே போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்து ஓட்டுறதுக்கு. ஏன்னா செம்ம ஹீட் வேறு. இந்த மலை ஏற நேரம் நிறைய வண்டி வந்து ஸ்டாப் ஆகி நின்று, நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸாக இருக்கட்டும், பிறகு பெரிய பெரிய காராக இருக்கட்டும், அவங்க வந்து இந்த ஹீட்னால் வந்து வண்டி ரன் பண்ண முடியாமல் அங்கங்கே ஸ்டாப் பண்ணி பிரேக் டவுன் ஆகி நின்றுது. மேக்ஸிமம் மும்பையிலேருந்து கிளம்புன நேரம் வந்து நம்ம வந்து பூனே அந்த லைனை ஒட்டி தான் போவோம். ஸோ நீங்கள் மழை டைமில் நீங்கள் இந்த ஏரியா விசிட் பண்ணிங்கன்னா அப்படி இருக்கும். நீங்கள் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே உங்களுக்கு தோணும். அதில் உட்காந்துருந்து கொஞ்சம் இயற்கை என்ஜாய் பண்ணிட்டு போக தான் தோணும். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான பிளேஸாக இருக்குது. சம்மர் டைமில் யாருமே இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் எடுக்க மாட்டாங்க. சோலோ ரைடு வந்து 1800-900 கிலோமீட்டர் நம்ம போகணும் அப்படின்ட்டு. எனக்கு வேறு வழி இல்லை, சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்து. ஸோ நான் வந்து ரோட்வேயை சூஸ் பண்ணி ரைட் பண்ணலான்னு பிளான் பண்ணி போனேன். ஆனால் செம்மையாக இருந்து அப்பப்போ பெட்ரோல் பங்கில் நின்று அங்கே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அப்படி தான் போய்ட்டுருந்தேன். ஆனால் மெயினாக நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம பாட்டில் எடுத்து வச்சுருந்தோன்னா மினிமம் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் போகிறதுக்குள்ளே அந்த வாட்டர் பாட்டில் வந்து ஹீட் ஆகிடுது. ஸோ செகண்ட் நம்ம எடுத்து குடிக்க முடியாது. ஸோ எங்கே தண்ணி கிடைக்குதோ அங்கே தண்ணி எடுத்து நல்லா குடிச்சிட்டு உடம்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு நிறைய எவ்வளோ தண்ணி குடிக்கணுமோ தண்ணி குடிச்சிட்டு ரைடை நல்லா என்ஜாய் பண்ணேன். நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட முடிஞ்சு. அந்த 2 days வந்து நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ண முடிஞ்சு. நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்டேட், டிஃப்ரெண்ட் வில்லேஜ், நிறைய இடத்த பார்த்துட்டு நிறைய மக்களை பார்த்துட்டு வர நேரம் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட முடிஞ்சு. Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop, as we shout from the top. We're gonna be two hearts running wild.
never stop.